கைப்படா மலர் முட்டை மயக்க வந்தவன் அவனோ, ஒரு நொடி பார்வையில் சொக்கிப் போனாள் அந்த மங்கை. அவள் உணர்ச்சியை தீண்டிய அவனின் ஒற்றை பார்வை உறக்கத்திலும் அவனின் நினைவு கொல்லுதடா. இந்த மங்கையின் முதல் காதல் ஓவியத்தை தொடங்கினான் அந்த பேரழகன். மின்னல் வேகத்தில் ஒரு நொடி என் இதய துடிப்பை நிறுத்தியது அவளின் பிம்பம். யார் அவள்? என் ஆண்மையை எழுப்பிய மங்கை அவளோ? என்னுள் தோன்றிய காதல் தேவதை அவள். மயில் தோகை போன்ற நீண்ட கூந்தல், வடிவான இடை, மின்னும் மேனி, தாமரை விதை போன்ற கண்கள். அவளின் புன்னகை என் மனதில் மெல்லிசை மேயுதே. என்னை கண்டதும் வெட்கத்தில் சிவந்தது அவளது கண்ணம். சிலையாக மாறிவிட்டேன் முதல் சந்திப்பில். உறக்கமில்லை என் படுக்கை, அவளாக உருமாறியதே. தன் காதலை பரிமாற காத்திருக்கிறான் பேரழகன். அவன் கண்டான் அவளை. காதலை சொல்ல சென்றவன் வார்த்தையை முழுங்கி நின்றான். இருவரின் காதல் மலர்ந்த தருணம் வெட்கத்தில் இவர்கள் கண்கள் மட்டும் பேசியது. அவள் கால் விரல் கோலமிட அவனின் பார்வை அவளின் பெண்மையை தட்டி எழுப்பியது. இருவரின் காதல் மலர்ந்த தருணம். இருவரும் வார்த்தையை மறந்து அவர்களின் காதல் உணர்வு உச்சத்தில் மலர்ந்தது. அவள் பேரழகனின் காதல் வார்த்தைக்காக காத்திருக்கிறாள். மங்கையின் விருப்பத்தை அவளின் கண்களில் அறிந்தவன் அவன். அவளின் முகத்தை பார்க்க அவள் வெட்கத்தில் சிக்கி தவிக்க, அவன் அவளின் அருகில் நெருங்க, அவள் பின்னே நகர, அவன் பெருமூச்சு இழுக்க, வெட்கத்தில் ஓட முயன்ற மங்கையின் கையை பிடித்தான். என் கையை விடுங்கள் சினுங்கிய மங்கை அவன் கேள்விக்கு பதில் சொல்ல தவிக்க, பதில் சொல், உன்னை நான் நேசிக்கிறேன், உனக்கு சம்மதமா என்று கைப்பிடித்தவன் அவளை நெருங்கினான். தூண்டிலில் மீன் சிக்கி தப்பியது போல் புன்னகையோடு தப்பி ஓடினாள் மங்கை. அவளின் பதிலுக்காக காத்திருக்கிறான் பேரழகன். மங்கை தாமரை குளத்தில் உல்லாசமாய் குளித்து பாடிய நிலையில் இருக்க பேரழகன் வந்தான். அவன் அவளை நெருங்கி அவளின் மெல்லிய இடையில் மீது கைப்பட அவளின் இதயம் படபடக்க, இரு உதடுகள் பதிந்து சுவாசம் மேனியில் பிணைந்து மங்கையின் இரு கண்கள் மயங்கி குளத்தில் இருவரும் கட்டி சாய்ந்தனர். மங்கை கண் விழித்து பார்க்க உணர்ந்தால் நடந்தது நிஜமல்ல, கனவு என்று. வெட்கத்திலும் அவன் நினைவிலும் தேயை கட்டி கனவில் மிதந்தாள் அவள். பசியின்மை உறக்கமின்மை அவளின் பதிலுக்கு காத்திருந்த பேரழகன் அவள் தண்ணீர் குடம் தாங்கி அவனை கடக்க, அவளின் ஒரு பார்வைக்காக அவன் அவள் பின்னே நடக்க, ஆளில் முட்குத்திய வழியில் குடத்தை சுமந்து நின்றாள் அவள். அறிந்த அவன் அவள் பாதத்தை பிடித்து குத்திய முள்ளை அகற்றி சொட்டின ரத்தத்தை துடைத்து உன் காயத்திற்கு அவனின் இதழால் முத்தமிட்டு மறந்திட்டான். தாங்கிய குடமுடைய அவனின் புனித காதலால்